நம்ம பேட்டர்னில் நம்ம இது பண்ணலாம். சரியா? அப்போது நமக்கு ஹோல்சமாக நம்ம லைஃப்னு ஒன்று இருக்குல்ல. எப்பயுமே வந்துட்டு நம்ம வந்து பிட்ஸ் அண்ட் பீசஸா, உனக்கு இது மட்டும்தான், உனக்கு ஃபேமிலி இது மட்டும்தான் அப்படி அப்படி சொல்லி அதுக்கப்புறம் நம்மளை வந்து நிறைய ஜிஸ்கா புஸ்கா பண்ணி அப்புறம் அது செம்மையாக சூப்பராக இருக்கலாம், வேற லெவலில் இருக்கலாம், நிறைவாக இருக்கலாம். ஆனால் எப்பவுமே அது ஒன்றை மட்டுமே வச்சுக்கிட்டு நம்ம வந்து அப்படி இருக்கணும். நமக்கு எப்பயுமே லைஃப்பில் எப்படின்னா ஒரே ஒருத்தவங்க இல்லை ஒரே ஒரு இது இல்லை இந்த இது மட்டும் தான் அப்படிங்கிற பேட்டர்ன் நம்ம இருக்கணும்னு அவசியம். ஒருத்தர் மட்டும் எல்லாம் பண்ணிடுவாங்க, டிங்கி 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 அப்படிங்கிறது அதுக்குள்ள நம்ம போகணுன்றது இல்லை. கொஞ்சம் இயற்கையிலேயே நேச்சர்லேயே வந்து சிங் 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 டைவர்சிட்டி இருக்கான். நம்மளும் நேச்சரோட பாட்டான், நமக்கு மட்டும் டைவர்சிட்டியே கூட. ஓகே, இட் ஹேப்பன்ஸ். ஆனால் அப்போ தான் எனக்கு தோணுச்சு, சரி பேரண்ட்ஸ் இப்படிலாம் சொல்கிறாங்கன்னா ஒரு பீரியடில் என்னென்னா அவங்க மேலே அங்கே பாருங்களேன், அந்த இடத்துல எப்பயுமே வந்து பேர்டிஸ் வந்து உட்காருவாப்புல. பகல் நேரத்தில் செம்ம வெயில் அடிக்கும்ல, அவங்க பேர்டிஸ் வந்து அப்படியே அந்த அந்த லைனில் அப்படி அந்த இதில் அப்படியே உட்காந்துருப்பாப்புல, இதில் உட்காந்துருப்பாப்புல. அப்படி இல்லைன்னா அந்த இங்கே உட்காந்துருப்பாப்புல. எப்பயாச்சும் இந்த இங்கிட்டு இருப்பாப்புல, இங்கே இந்த மாதிரி. அப்போது வந்து எனக்கு தோணும்ப்பா, என்ன வெயில் ஆனாலும் உட்காந்துருக்காப்புல அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அவங்களால முடியுது. என்ன சொல்லிட்டு இருந்தோம் இப்போ? நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன், நமக்கு ஒரு பீரியடில் என்னென்னா பேரண்ட்ஸ் என்ன இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு ஹேட். அதாவது அந்த டைமில் அதுக்காக நம்ம கம்ப்ளீட்டாக அவங்கள இது பண்ணுவோம் அப்படின்னு கிடையாது. அந்த டைமில் நமக்கு இதாக இருக்கும், நமக்கு ஒரு விதமான இது அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதுக்கப்புறம் என்னென்னா, சரி அவங்க ஒரு ஆஸ்பெக்டில் சொல்கிறாங்க, அவங்க சொல்கிற கரெக்ட் அப்படின்னு நான் மீன் பண்ண விரும்பலை. அவங்க நமக்கு ஏதோ ஒரு ஆங்கிளில் அவங்க மீன் பண்ணுவாங்க ஒவ்வொரு விஷயத்தையும். அவங்களுடைய அவங்க லைஃப்பை வாழ்ந்த விதத்துலேருந்து அவங்களுக்கு லைஃபோட த்ரூ. டார்க்னஸ் ஹேஸ் இட்ஸ் ஓன் பியூட்டி. இப்போ இந்த இடத்துல எனக்கு ஒரு டார்க்னஸ் வந்து பிரைட்னஸை கம்மி பண்ணதுக்கப்புறம் அங்கே பாருங்களேன், எனக்கு ஒரு டார்க்னஸ் இது வந்து தெரியுது. இப்போ நான் தான் கூட்டினா தான் அந்த பிரைட்னஸ். கூட்டினாலுமே I'm just loving this. அன்னைக்கு பிப்ரவரி 30 அப்படிங்கிற மாதிரி. இன்னைக்கு என்ன டேட்டு? இதை நான் எந்த ஜென்மத்தில் போட போகிறேன்னு தெரில, ஏன்னா சில பல ஜிஸ்கா. ஸோ 3rd February இது பார்ப்போம். இது போடுறதுக்கே வந்து நாளாகும், ஏன்னா வந்து ஃபோனில் சில பல ரீசார்ஜ்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நெட்டு இது பண்ணணும். ஸோ அதனால் வந்து அப்பாட்ட புஸ்க் வாங்கி பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அடுத்து வந்ததுக்கப்புறம் பண்ணுவோம். சரிங்களா? ஓகே, அது அடுத்த வாரம் போல் ஆகும்னு நினைக்கிறோம். பட் இட்ஸ் ஓகே, நம்ம நேச்சரோட அழகை ரசிப்போம். அப்புறமேட்டு நம்ம நேச்சருடைய அங்கமான டார்லிங் ஹியூமன்ஸோட பகிர்ந்துக்கலாம். ஓகே, இது செம்மையாக இருக்குது. நம்ம இப்படி நம்ம இது பண்ணிடுறோம். பியூட்டிஃபுல். என்ன சொல்லிட்டு இருந்தோம்? ஸோ ஆசட் என்னன்னா, ஏறுறான் ஸ்குரில் தரேங்க, ஏறுறான். எங்கே காணோம்? ஏறிட்டானா? இது பள்ளி ஸ்குரில் தலைவர் ஏறினாரு, எங்கே போனாருன்னு தெரியல. சரி, இட்ஸ் ஓகே, இட்ஸ் ஃபைன். நேற்றுக்கு தான் நினச்சோம் வெயில் வந்துட்டனால பூக்களே வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் நைட் அந்த குளிர்ன்றதுனால நல்லா இருக்குல்ல, கொச்சன்னு சொல்லல, அந்த லீவ்ஸாக இருந்துட்டு அந்த எட்ஜில் அந்த பூ இது வரும்போது அது ஒரு பியூட்டி. இப்படி தான் நம்ம லைஃப்பில் கச்ச ஃபுல்லாக கச்ச அதில் பாருங்களேன். இந்த இருட்டில் திடீர் அந்த ஓட்ட வலையா அந்த ஒரு லைட்டு சூப்பரில் தீஸ் கச்ச பட் எண்டில் பிளாசமிங் நைஸ். ஸோ அப்போ வந்து நம்ம அந்த டைமில் வந்து நம்ம வந்து ஹேட் பண்ணணும், இல்லை கத்தணும், இல்லை வெறுக்கணும், இல்லை அவங்களுக்கு புரிய வைக்கணும், இல்லை அவங்க ஏதோ ஒரு ஃபார்ம் இப்படியாவது அவங்க வந்து நம்ம வந்து நம்ம சொல்கிற விஷயத்த புரிஞ்சுப்பாங்களா அப்படின்னா இப்போ யோசிச்சு பாருங்களேன். அவங்க பேட்டர்னில் நம்ம திங்க் பண்ணல, நம்மளும் வேறு
நம்ம விதமாக தான் யோசிக்கிறோம். அது தப்பு சரிங்கிறத தாண்டி அப்போ நமக்கு தோணுச்சு, ஆமாம்ல அவங்க நம்மளை கம்ப்ளீட்டுன்னு கிடையாது, அந்த மொமெண்ட்டில் கூட அவங்க நம்மளை வந்து அப்படி நினைக்கல. அது ஒரு பேரண்டல் ஆட்டிடியூடில் அப்போ நமக்கு தோணுச்சு இன்னொருத்தவங்களோடது இது பண்ணக்கூடாது. பட் இது நான் இதான் சொல்லலை, நம்ம இப்படி இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் இப்படி கலர்ஸில் இது பண்ணுவோமான்னு தெரியல. பட் ஆனால் இங்கேருந்து பார்க்க நல்லா இருக்கு. உள்ளே வெளியே இந்த இடத்துல பாருங்களேன், இந்த மெரூன் ஷேடில் ஒரு சிலது உள்ளே இருக்குது, ஒரு சிலது வெளியில் இருக்குது, ஒரு சிலது உள்ளே இருக்குது, ஒரு சில இங்கே உள்ளே வெளியே அந்த இடத்துல லைஃப்லேயும் அப்படி தானே. சில டைம் சூப்பராக இருக்கும், சில டைம்ஸ் ட்ராயிங்னு போயிடும். ஓகே, என்ன சொல்லிட்டு இருந்தோம் அப்போ வந்து அம்மா கொசு. அப்போ வந்து பேரண்ட்ஸ் வந்து அந்த மொமெண்ட்டில் கூட நம்மளை ஹேட் பண்ணாமல் அவங்க எம்ப்ரேஸ் பண்ணிட்டு தான் சொல்கிறது வந்து ஒரு பாயிண்டில் வந்து இது பண்ணுவாங்க. எக்ஸப்ஷன்ஸ் இருந்துச்சுன்னா அதை விட்டுருங்க. வடையை பிச்சு போட்ட மாதிரி க்ளவுட்ஸ் தானாச்சு ப்ராப்ளம் பாருங்க, பியூட்டிஃபுல். அப்போ அப்படி தான் தோணுச்சு, நம்மளும் வந்து கத்தணும், இல்லை ஹேட் பண்ணணும் கூட கிடையாது, அகேன்ஸ்டாக போகணும்னு கூட நினைக்காம. ஓகே, நான் எப்போல்லாம் வந்து நம்ம என்னதான் வந்து ஜிக்கு இருந்தாலும் நம்ம அதுதான் தோணுச்சு. யார் வந்து எதிர்த்தாலும் சரி, அது பேரண்ட்ஸா, அதுக்கு இங்கே பாருங்க, பேரண்ட்ஸை வந்துட்டு நம்ம வந்து நான் வந்து அவங்கள இது பண்ணிட்டு அப்படிலாம் சொல்லலை. ஏன்னா சில டைம்ஸ் தாட் பேட்டர்ன்ஸ் வேரி ஆகும், அவ்வளோதான் நான் சொல்கிறேனே தவிர அவங்க நமக்காக இருக்க மாட்டுறாங்கன்ற மாதிரி நான் மீன் பண்ண வரவே கிடையாது. அவங்கள வந்து எதிர்க்கணும், அவங்கள வந்து ஜிஸ்கா புஸ்கா பண்ணணும், நோ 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 நோ. பாருங்களேன், பியூட்டிஃபுல். அப்படி மீன் பண்ணவே இல்லைங்க. ஸோ லைசன்ஸ் வேறு மாதிரி புரிஞ்சுக்காதீங்க, உங்களை சொல்லலை. முதல் வந்துட்டு கேட்குறது 2 பேர் இதில். ஸோ இப்போ ஒரு பட்டிங் ஏஜ்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து அதை வந்து ஐயா எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, இயற்கையோட பியூட்டியே வேற லெவல். எனக்கு அப்படியே வந்துட்டு ஒரு கோடை அந்த மாதிரி ஒரு நேச்சர் ஃபீல்டு ஸ்பாட்டில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலு. என்ன ஃபீலிங். ஓகே, அப்படி வந்து சப்போஸ் நம்ம பண்ணுறதே அன்ஃபேர்னா அது நம்ம யார் சொன்னாலும் மாற்றிக்கலாம். ஆனால் என்னன்னா, சப்போஸ் நம்ம அன்ஃபேர் பண்ணலை, நம்மளோட திங்கிங் பேட்டர்ன் வந்து அப்படியே வா பல பீரியடுக்கு முன்னாடி இருக்கிற அந்த ஸ்டீரியோடிபிக்கல் பேட்டர்னில் வந்துட்டு அதனால அது இதாக மாட்டேங்குது அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. நம்மளுடைய தனித்துவத்தோட நம்ம வாழலாம், யார் எதிர்த்தாலும். த திங் இஸ், நம்ம வந்து ஹியூமனாக இருந்துட்டு போயிடலாம், சரிங்களா? அதான் தோணுச்சு. பரவாயில்ல. ஐரணி என்னன்னா, இப்போ நம்ம ஒயிட்டாக இருக்கிற ஒரு டார்லிங்கை கேப்சர் பண்ணுறோம், பட் அவனோடதில் கூட தெரியும் போது பார்த்தீங்கன்னா க்ளவுட்ஸ் இருக்கிறதுனால வந்து நடுவில் வந்து அந்த பேச்சஸ் மாதிரி வந்து தெரியாப்புல. நேற்று பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்வைங்னு பறந்து ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்டி பார்க்க சூப்பர் தாங்க முடியல நாராயணா. பிளாக் அண்ட் ஒயிட்டி ஒரு பட்டர்ஃப்ளை போனாப்புல. அப்புறம் நம்ம இந்த அப்படியே பறந்து இந்த இடம் சொன்னாலும் அங்கே போய் ஒரு பிளாக் அண்ட் பட்டர்ஃப்ளை வந்து பிளாக் அண்ட் ரெட்டு, அது வந்து இங்கிட்டு பறந்து அப்படியே அங்கே மரத்து இப்படி வந்து அப்படியே போயிட்டாப்புல அப்படிங்கிற மாதிரி இங்கிட்டு அப்படி பறந்து வந்து அந்த மரத்துக்குள்ள அங்கிட்டு போயிட்டாப்புல. பிளாக் அண்ட் ரெட் பட்டர்ஃப்ளை இப்படிங்கிறதுக்குள்ள இப்படிங்கிறதுக்குள்ள அதுக்கப்புறம் ஒரு பறந்து வந்து ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்டி பேர்டி டார்லிங் வந்து உட்காந்தாப்புல. அப்போதான் எனக்கு தோணுச்சு, பிளாக் எவ்வளோ வந்து எனக்கு டக்குன்னு அவங்களுக்கு தெரியல, எனக்கு பட்டர்ஃப்ளை பார்க்கும்போது அந்த ஒரு ஃபீல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பட்டர்ஃப்ளை டார்லிங் பார்க்கும்போது செமையா அந்த ஒரு அந்த ஃபியூ செகண்ட்ஸ் தான் வாவ். இப்போ இந்த பாருங்களேன், மேலே ஃபுல்லாக வந்து ஒரு ஷேடு, அங்கே இங்கே இந்த ஒரு கிளவுட் இருக்கு பாருங்க,
இதுல இருந்து அந்த ஒரு சன்லைட்டோட இது அது மேல படும் பொழுது செம்மையான ஒரு, இப்ப பாருங்க நடுவில் அந்த இது மட்டும் வந்து ஒரு மாதிரி ஷேட்ல இருக்கா. இந்தா இவனைத்தான் சொன்னோம். ஆமா ஆமாங்கிறாங்க போலீஸ். இந்த இவனைத்தான் சொன்னோம். இப்ப கொசு இவனைத்தான் சொன்னோம். சரி ஓகே, யூ கைஸ் ஆர் கிளவர், யூ வில் ஸ்பாட் இட் அவுட். இருட்டில் இருக்கும் போது தான் நம்மளுடைய பிஸ்கா புஸ்கால இருக்கும் போது தான் நம்ம என்ன பிளாசம் ஆகுங்கிறது நேச்சர் தலைமை எவ்வளோ காட்டுறோம். செம்மையாக இருக்காப்புல. அப்போதான் இப்படி காட்டும். அப்போதான் தோணுச்சு பிளாக்கை வந்து நம்ம எவ்வளோ வந்து சீப்பாக கொண்டு போகிறோம். ஆனால் இப்போ இங்கே பாருங்களேன், இந்த ஷேடில் பார்க்கும்போது இந்த விஷயம் எல்லாமே ஒரு மாதிரி ஒரு கலரில் வந்து தெரியறாப்புல. ஆனால் நடுவில் இருக்கிற அந்த க்ளவுடியில் படுற அந்த சன்லைட் இது வந்து செம்மையாக ஒரு பிளாசமிங் இருக்கு. ஸோ அப்போ தான் தோணுச்சு, பிளாக்கோ இல்லை ஏதோ ஒரு கலரையோ நம்மளா ஒரு நம்ம அதுக்கு ஒரு மீனிங் கொடுத்து அது கிசுக்கு புசுக்குன்னு நம்மளா நினச்சி வச்சிருக்கோம். ஆனால் அது அப்படி கிடையாது. உண்மையிலேயே அவ்வளோ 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 அழகு. கருப்பு கருப்பு தான் எனக்கு கலரு, அது மட்டும் எல்லாம் கிடையாது. ஆமாடா தலைவா, ஆமா தலைவா, ஆமா ஆமாடா தலைவான்னு சொல்லிட்டேன். பேர்டீஸ்னால அப்படி வருது. ஆமா செல்லகுட்டீஸ், ஓகே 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 ஓகே, ஷியோர் ஷியோர் ஷியோர். நம்ம எல்லா கலர்ஸ் எல்லா தாட்ஸையும் எம்ப்ரேஸ் பண்ணணும். ஆனால் ஜிஸ்கா புஸ்கா பண்ணுறதை மட்டும் விட்டுறலாம். அப்படி சில பேர் விட மாட்டுறாங்கன்னா, அவங்களுக்கு புரியவும் மாட்டேங்குதுன்னா பரவாயில்ல, அவங்கள நம்ம முழுசாக நம்ம வந்து அவங்கள வந்து அந்த மூமெண்ட்ல கூட நம்ம வந்து ஒரு மாதிரி இது பண்ணாம, சரி அவங்கக்கிட்ட அப்படி ஒரு ஆட்டிடியூட் இருக்கு, ஓகே பரவாயில்ல. அவங்க ஒரு நல்ல எண்ணத்தில் அவங்க ஒரு ஆஸ்பெக்டில் யோசிச்சு சொல்கிறாங்க. அவங்க ஸ்டீரியோடிபிக்கல் திங்கிங்லே அவங்க வாழ்ந்து பழகிட்டாங்க. அவங்களுக்கு அதுக்கு மேலே வந்து அது வெளியே வர்றதுங்கிறது அவங்களுக்கு இதாக இருக்குது. பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம நிறைவாக ஒரு நமக்கான உள்ளார்ந்த ஒரு அகத்திலிருந்து ஒரு அன்பு பொங்கி அந்த ஒரு அகத்தூய்மையோட நம்ம வாழலாம். டாடா, லவ் டு எவரிவன் ஃப்ரம் நேச்சர். யூ ஆர் a வாவ், சூப்பராக இருப்பாருங்க. டிங் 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 டிங். ஐயோ 23 நிமிஷம் போச்சு வீடியோ பிடிச்சி எடுக்கிறதுக்குள்ள. ஓகேங்க, பார்க்கலாம். டாட்டா, சாரி, பாய்.